ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் பர்ச்சேஸ் பண்ண ஒரு 10-year old டாட்டா மான்சா. இப்போ இந்த வண்டி வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வண்டி எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். பிரித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோடைய அந்த ஏசி யூனிட், இந்த டேஷ்போர்ட் இருக்குது, நம்ம உள்ளே இருக்கிற டேஷ்போர்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே ஆக்சுவலாக வந்து கம்ப்ளீட்டாக ரஸ்ட் ஆகிருக்கு. கம்ப்ளீட்டாகவே வந்து உட்காந்து அவங்க வந்து டைம் எடுத்தாலுமே ரொம்பவே நல்லாவே ஆக்சுவலாக இந்த ஒர்க் வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ ஒரு பேனலில் மட்டும் ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்க கொண்டு வராங்க, ஏதோ ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குன்னா பெயிண்ட் மேட்ச் நல்லா இருக்குமா? ஓகே, எனக்கு இப்போ இந்த ஒரு சைடில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல வந்து இது பண்ணிட்டாங்க, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குன்னு உங்ககிட்ட கொண்டு வராங்கன்னா ஒரு பெர் பேனல், ஒரு சிங்கிள் பேனலோட அந்த டிங்கரிங் அண்ட் ரப்பிங் பாலிஷ் அந்த இதெல்லாம் பெயிண்டிங் அதோட காஸ்ட் வந்து மொத்தமாக எவ்வளோ வரும்? ஒன்றும் இல்லை ப்ரோ. வணக்கம் மக்களே, வெல்கம் டு நம்ம சேனல் FYI சென்னை. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் ரெஸ்டரேஷன் இன் சென்னை அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஒரு ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த வீடியோ வந்து நான் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம். அண்ட் ஏன்னா வந்து நான் வந்து செகண்ட் ஹேண்ட் ஒரு கார் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், அது வந்து ஒரு 11-year old டாட்டா மான்சா. அண்ட் அதில் இருந்த சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம் என்ன, அண்ட் அதுலேருந்து ரஸ்ட்டை எப்படி கிளியர் பண்ணாங்க, அண்ட் இது எவ்வளோ நாள் எடுத்தது, அண்ட் இதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அண்ட் இதுதான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, அண்ட் ப்ளீஸ் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுறேங்க. ஸோ தட் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு டைம் டு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் பர்ச்சேஸ் பண்ண ஒரு 10-year old டாட்டா மான்சா. இந்த வண்டி வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மைனரான ரஸ்ட் இஷ்யூ கம்ப்ளைண்ட்ஸ் வந்து இருந்தது. சரி, ஓகே, இது வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வண்டியை வந்து எடுத்தேன். இப்போ இந்த வண்டி வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, ஸோ இதுக்கு முன்னாடி இந்த வண்டி எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு இருந்த கம்ப்ளைண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியோடைய 2 சைடு இந்த ரன்னிங் போர்டு வந்து ரஸ்ட்டே இருந்தது. அண்ட் வந்து பானட்டுக்குள்ளே வந்து அந்த 2 சைடு இந்த கபுள் பேனல்லையும் வந்து மைல்டான ரஸ்ட் இருந்தது. அண்டு பூட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பூட் இதாக க்ளோஸ் ஆகிற இடத்துல வந்து 2 சைடுமே கொஞ்சம் சின்னதாக ரஸ்ட் இருந்தது. சரி, ஓகே, இதனால தான் வந்து மழை பெஞ்சப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து காருக்குள்ளே ரொம்பவே அதிகமாகவே வந்துகிட்டே இருந்தது. சரி, ஓகே, இந்த இஷ்யூவால் தான் வந்து மழை அப்போ தண்ணி வந்து உள்ளே வருது போல இருக்குது, சரி இதை ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கம் ராம்நகரில் இருக்க தமிழ் ஆட்டோ என்டர்பிரைஸ் அப்படின்ற இடத்துக்கு வந்து நாங்கள் வந்து பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணாவை பார்த்துட்டு, ஆனால் இந்த மாதிரிலாம் இந்த இஷ்யூ இருக்குது, ஸோ இது வந்து நாங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ அவரை வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்டீரியரில் பார்க்கும்போது சரி, ஓகே, இது வந்து சின்ன இஷ்யூஸ் தான், இதை வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கார் எடுத்து எங்களுக்கு 2 வீக்ஸ் தான் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்ப்பா, ஏன்னா வந்து இது வந்து ரஸ்ட் இருக்குது, மைல்டாக தான் இருக்குது, அந்த இது ரஸ்ட்டை மட்டும் கிளியர் பண்ணி பெயிண்ட் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி இது பண்ணார். சரி, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம். ஸோ எக்ஸ்டீரியரில் பார்க்கும்போது எங்களுக்கு இந்த விஷயம் மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. ஆனால் வந்து இப்போது அவர் அதை வண்டி வந்து ஒன்ஸ் அந்த ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாங்க, வண்டியோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன விஷயம் வந்து பிரிக்க வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அதெல்லாம் ஒன்றா பிரித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோடைய அந்த ஏசி யூனிட், இந்த டேஷ்போர்ட் இருக்குது, நம்ம உள்ளே இருக்கிற டேஷ்போர்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே ஆக்சுவலாக வந்து கம்ப்ளீட்டாக ரஸ்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த இடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் வந்து இப்போ இப்படி இருக்குது ஆக்சுவலாக. பட் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ பிரித்ததுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அந்த இடம் வந்து ரஸ்ட் ஆகி ஃபுல்லாகவே வந்து ஃபுல்லாக ஹோலாக வந்து ஆகிடுச்சு அந்த இடம். அண்ட் அந்த இடம் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டோட சஸ்பென்ஷனுக்கு கீழே, ஸோ இந்த இடத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோலேயே தெரியும், நான் வந்து பழைய வீடியோ அப்படின்றது காட்டுறது, புதுசாக எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த இடத்துலையுமே வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து ரஸ்ட் ஆகிருந்தது. இதே மாதிரி அந்த சைட்லையுமே வந்து அந்த பக்கம் வந்து ரைட் ஹேண்ட் சைட்லேயும் வந்து இதே மாதிரி வந்து ரஸ்ட் இருந்தது. ஸோ அவங்க பிரித்து பார்த்துட்டு வந்து அவங்களே ஒரு செகண்ட் வந்து ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க நம்ம கொடுத்த பட்ஜெட் ஒன்று, பட் இவ்வளோ ஒர்க் வந்து இதில் இருக்குது அப்படின்றப்ப வந்துட்டு ஸோ பட்ஜெட்டுமே வந்து இதாச்சு. நம்ம எல்லாருமே வந்து ஒரு மெக்கானிக் ஷெட் போகிறதா இருக்கட்டும், ஒரு டிங்கரிங் ஷெட் போகிறதா இருக்கட்டும், போனால் வந்துட்டு எல்லாருக்குமே இந்த ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கண்டிப்பாகவே இருக்கும். ஏன்னா வந்து கொடுக்கும்போது ஒரு இது சொல்கிறீங்க, எடுக்கும்போது வந்து பட்ஜெட் வேறு மாதிரி சொல்கிறீங்க, எதுக்கு இந்த 1000, எதுக்கு இந்த 2000 அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நான் வந்து இந்த வீடியோ இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே ஆல்மோஸ்ட் ஒரு 1 month ஆச்சு அவங்களுக்கு இது ஃபுல்லாகவே வந்து கிளியர் ரெடி பண்ணுறதுக்கு. ஏன்னா ஒன்றுமே அவங்க வந்து OEM பார்ட்ஸாக வந்து தேடி போட்டாங்க, ஒரு சின்ன விஷயமா இருக்கட்டும் எல்லாமே வந்து அவங்க பார்த்து போட்டாங்க. ஸோ ஃபுல்லாக த்ரூ அவுட் நாங்கள் கூட ட்ராவல் பண்ணதால் எனக்கு வந்து இதில் வந்து முக்கியமாக தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு எதையுமே வந்து எக்ஸ்டீரியரில் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வந்து நம்ம கண்டிப்பாக டிசைட் பண்ணவே முடியாது. ஸோ பிரித்து பார்த்தா தான் அவங்களுக்கே எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. அதே மாதிரி வந்து தமிழ் ஆட்டோ என்டர்பிரைஸில் பாலா நான் வந்து ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். என்னன்னா வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்துட்டு ஒரு வண்டி வந்து ரெடி ஆகாமல் அதை வந்து நம்ம கண்டிப்பாக கஸ்டமருக்கு வந்து கொடுத்து அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி ரஸ்ட் இருக்கிறதால கம்ப்ளீட்டாகவே வண்டி வந்து சீட்ஸ்லேருந்து எல்லாமே வந்து வெளியே எடுத்துட்டார்.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வண்டி ஃபுல்லாகவே பிரித்து பார்த்துட்டு எங்கெங்கே ரஸ்ட் இருக்குது அண்ட் எங்கெங்கே மைன்யூட்டாக சின்ன இது எங்கெங்கெல்லாம் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவர் பார்த்து கம்ப்ளீட்டாக எனக்கு கிளியர் பண்ணி கொடுத்தாரு ஆக்சுவலாக. ஸோ இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எனக்கு பேஸில் பெயிண்ட் பண்ணியிருக்காரு அண்ட் அந்த வண்டிக்கு வந்து அண்டர் சேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 பேனல் தான் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருந்தோம். இப்போ வந்து வண்டியில் ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணிட்டோம். ஸோ ரூஃபையும் பூட்டியும் தவிர வந்துட்டு வண்டி ஃபுல்லாகவே ஆக்சுவலாக பெயிண்ட் பண்ணிட்டோம். அண்ட் வந்து கலர் மேட்ச் பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து இந்த வண்டியில் வந்து எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த இடம் வந்து இந்த இடம் தான் அந்த ரஸ்ட் இருந்த இடம் வந்துட்டு. ஸோ இதனால தான் வந்து தண்ணி வந்து வண்டிக்குள்ளே வருது மழை பெஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசித்து வண்டியை விட்டது. இதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு அதே மாதிரி ஒரு இடம், இந்த இடத்துலையும் வந்து அந்த இஷ்யூ இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரன்னிங் கூடயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து புதுசாக போட்டிருக்காரு. ஏன்னா வந்துட்டு பழசு வந்து ரொம்பவே ரஸ்ட்டாக இருந்தது. அண்ட் இந்த சைட் ஃபுல்லாகவே ஆக்சுவலாக பெயிண்டட், வண்டி ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணியிருக்காங்க இந்த சைடு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாமே வந்து ஃபுல்லாகவே ரஸ்ட்டாக இருந்தது. அண்ட் இப்போ பாருங்கள் இந்த ஃபினிஷ் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த பீடிங்க்கு பின்னாடியே ரஸ்ட் இருக்குது. இப்போ இந்த பீடிங் பிரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஆக்சுவலாக, அதனால தான் பீடிங் பிரிக்கல. ஆனால் இந்த இடத்துலையுமே வந்து அவங்க கம்ப்ளீட்டான ஃபினிஷ் வந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த 2 கிளாஸையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் வந்து இந்த ஒர்க்கை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அதே தான் இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே இஷ்யூ தான் இந்த சைட்லேயும் இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள் இது வந்து ஆக்சுவலாக வந்து ரெடி பண்ண மாதிரி எனக்கு ஆக்சுவலாக அவ்வளோ ஃபீல் வந்து கொடுக்கல, அந்தளவுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதே தாங்க இப்போ ரைட் சைடில் என்னென்ன இஷ்யூஸ் பார்த்தோம் அப்படின்னோ அதே மாதிரி தான் வண்டியோட லெஃப்ட் சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரஸ்ட் இருந்தது. ஸோ வந்து அதை கம்ப்ளீட்டாகவே வந்து உட்காந்து அவங்க வந்து டைம் எடுத்தாலுமே ரொம்பவே நல்லாவே ஆக்சுவலாக இந்த ஒர்க் வந்து எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ என்ன தான் வந்து நான் இந்த வண்டியை பற்றியுமே இவ்வளோ விஷயம் வந்து சொன்னாலுமே இந்த வண்டியை ஆக்சுவலாக வந்து கூடயே இருந்து நம்மளுக்கு வந்து 1 மந்த் ஃபுல்லாக இதில் ஒர்க் பண்ணி கொடுத்த வந்து பாலா நான் வந்து இதை பற்றி பேசினா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வாங்க நம்ம அவர்கிட்ட போய் வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் கார்னால் எப்படி சூஸ் பண்ணலாம் அண்ட் பெட்ரோல் வண்டியா டீசல் வண்டியா எதை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்றத பற்றி மட்டும் இல்லாமல் இப்போது இந்த ரஷ் இருக்க வண்டியெலாம் ப்ரிஃபர் பண்ணணுமா கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். ஸோ இப்போ வாங்க நம்ம போய் அவரை வெயிட் பண்ணலாம். மக்களே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவர் தான் பாலானா. நம்ம வண்டியை வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக பக்கத்துலேயே இருந்து வந்து இவர் தான் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஸோ ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. ஓகே. ஸோ நான் இந்த மாதிரி ரெஸ்டாரேஷன் காருக்கு அப்படின்னு வரும்போது நிறைய பேருக்கு நிறைய மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுலேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து தான் வந்து நான் உங்களை ஒரு மினிமம் ஒரு 7-8 கொஸ்டின்ஸ் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து டீட்டெயில் பண்ணீங்க அப்படின்னா ஸோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸுமே அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் வந்து எத்தனை வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கீங்க, அந்த இந்த ஃபீல்டுக்கு எப்படி வந்தீங்க? 10ல் இன்ஜினியரிங் முடித்தேன் ப்ரோ. ஓகே. பி மெக்கானிக்கல். ஓகே. முடிச்சுட்டு லேண்ட் சென்டர் டோவில் ஹர்ஷா டொயோட்டாவில் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஒரு 3.5 இயர்ஸ் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கல்ஃபு. இப்போ நான் ஓனாக கேரேஜ் வச்சு 3.5 இயர்ஸ் ஆகுது. சூப்பர். படித்ததுலேருந்து இதே ஃபீல்டில் தான் இருக்கேன். ஓகே. ஸோ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணி வந்துருக்கீங்க. ஓகே சரி. ஓகே நான் ஸோ இப்போ வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி வந்து இந்த வண்டியில் என்னென்ன ஒர்க்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னை விட நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இது இன்னுமே கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும். ஏன்னா வந்து எதில் ஸ்டார்ட் பண்ணோம், நம்ம வந்து பார்த்தது வந்து எக்ஸ்டீரியரில் ஒரு ரஸ்ட் மட்டும் பார்த்தோம். கண்டிப்பாக. ஸோ எதில் பார்த்தோம், அது ஆக்சுவலாக எவ்வளோ தூரம் அந்த வண்டியில் இருந்தது அப்படின்றது மட்டும் கொஞ்சம் டீட்டெயில் பண்ணி நல்லா இருக்கும். கண்டிப்பாக ப்ரோ. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா மெயினாக ரன்னிங் போர்டு, டோர் கார்னர்ஸு, அதே மாதிரி கிளாஸோட கார்னர்ஸ் மட்டும்தான் நம்ம ரெஸ்ட்டு ஃபிசிக்கலாக நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒர்க்காக ஸ்டார்ட் பண்ணி வண்டியை டிஸ்மேல் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் உள்ள இன்டீரியர்ஸ் உள்ளே பிரித்த போது பிளாட்ஃபார்ம், ஃபயர்வால், என்ஜினோட பேக் சைடு, ஓகே, என்ஜினோட பேக் சைடு அந்த ஏசி யூனிட், அதான் ஃபுல்லாக டேஷ்போர்டு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாட்டி இந்த ஃபயர்வால் ஃபிட்டிங்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பீஸ் ஃபுல்லாகவே போடுற மாதிரி இருந்தது. ஆல்ரெடி உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே நீங்களும் ஃபோட்டோ பண்ணியிருக்கீங்க. ஆமாம், அந்தளவுக்கு ரெஸ்ட் இருந்தது. ஓகே. அது ஃபுல்லாகவே ரெடி பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. மெக்கானிக்கல் வைஸ் இதில் பேசிக்காக ஜென்ரலாக இது மட்டும் பண்ணியிருக்கீங்க. வீல் பேரிங்ஸு, ஏன்னா வண்டி இந்த நார்மலாக இப்போ மழை டைமில் வந்தனால அதனால் அந்த பேசிக் சர்வீஸ் மட்டும்தான் பண்ணோம். மற்றபடி பாடி ஒர்க் தான் மெயினாக இதில் பண்ணியிருக்கோம். இந்த வண்டியில் மெயினாக கொடுத்த கம்ப்ளைண்ட் என்னென்னா வண்டிக்குள்ள வந்து தண்ணி வருது மழை அப்போ அப்படின்றது தான். ஸோ அதில் சொல்லு அதுக்கான காரணம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது இது மட்டும் தான் பார்த்தோம். 2 சைடு இருக்க அந்த சின்ன சின்ன ரெஸ்டால தான் இருக்கும், ரெஸ்டால தான் இருக்கும்னு நினச்சோம். பட் பார்த்தா உள்ள வந்து ஃபுல்லாக ரெஸ்ட்டு. ஓகே. ஏன்னா உங்களுக்கு கவுல் பேனல்னு சொல்லுவோம். இந்த யூனிட்டை நம்ம இந்த பிளாஸ்டிக் யூனிட்டை ரிமூவ் பண்ணிங்கன்னா உள்ள ஒரு மெட்டல் பீஸ் இருக்கும். ஓகே. அதையும் ரிமூவ் பண்ணும்போது தான் நமக்கு உள்ளே இருக்க ரெஸ்ட்டு ஃபுல்லாகவே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகே. அதுக்கப்புறம் தான் நம்ம சரி ஓகே நம்ம
ஃபுல் அண்ட் ஃபுல் பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அடிஷ்னல். பட் இப்போ பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு எந்த இனிமேல் தண்ணி இல்லை, நம்ம ஆல்ரெடி நம்ம வாஷிங்கில் போட்டு ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டோம் வாட்டர் லீக் இருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே. நம்ம இந்த வேலை நடந்துட்டு இருக்கும்போதே ஒரு நாள் கூட மழை பெஞ்சிச்சு. அந்த டைமில் உள்ள தண்ணி வரல, சும்மா க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தோம். கிளாஸ் ஃபிட்டிங், அதாவது ஃபிட்டிங் ஃபைனல் ஸ்டேஜுக்கு முன்னாடி மழை பெஞ்சிச்சு, அன்னைக்கு கூட தண்ணி உள்ளே வரல. அந்த அளவுக்கு. இப்போ நீங்கள் பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் வண்டி ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிட்டு பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு இல்லை இந்த வண்டி? ஆமாம். இப்போ நம்ம பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணாத யூனிட்னு பார்த்திங்கன்னா ரூஃபு, ரியர் டிக்கி, அந்த பூட்ஸ் இது மட்டும். ஆமாம், டைல் டோரு ப்ளஸ் வந்து ரியர் பம்பர் அது டச் அப்போட விட்டுட்டோம். ஓகே. மற்றபடி வந்து ஃபுல் வண்டியுமே வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி அண்ட் நீங்கள் உள்ளேயுமே எனக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. வண்டி உள்ளேயும் பண்ணி பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. அண்ட் அது இல்லாமல் அண்டர் சேஸ் ஒர்க், அண்டர் சேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பாட்டம் பாடியில் ஃபுல்லாகவே வந்து 3Mல வந்து ப்ரீமியம் குவாலிட்டி பெயிண்ட்டு அப்ளை பண்ணி கொடுத்தோம். ஸோ நம்ம வண்டியில் இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் மேட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆக்சுவலாக. பட் இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிங்க பிரச்சனையில் வரும்போது ஆல்மோஸ்ட் பெயிண்ட் பண்ணதால் நம்மளுக்கு இது பெரிய டிஃப்ரென்ஸும் தெரியல. இப்போ ஒரு பேனலில் மட்டும் ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்க கொண்டு வராங்க, ஏதோ ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குன்னா பெயிண்ட் மேட்ச் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக கொண்டு வரலாம் ப்ரோ. கண்டிப்பாக ஆல்மோஸ்ட் இருக்க அந்த இதுக்கு கொண்டு வந்து கண்டிப்பாக கொண்டு வரலாம் ப்ரோ. எப்போவுமே ஃபேக்ட்ரி ஃபிட் எடுக்கும். இப்போ ஒரு நியூ வெஹிக்கிளாக இருக்குது, இப்போ எடுத்து ஒரு 1 or 2 இயர்ஸ்க்குள்ளே இருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஓவராலாக ஷைனிங் நல்லாவே இருக்கும். அதில் நம்ம பெயிண்டிங் ஒர்க் போகும்போது அந்த கலரோட மேட்சிங் கொண்டாடுறது வந்து கொண்டு வந்துடலாம் ப்ரோ. கொண்டு வந்துடலாம் ஓரளவுக்கு நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துருங்க. கண்டிப்பாக ப்ரோ கொண்டு வந்துடலாம். சரி, ஓகே. எனக்கு இப்போ இந்த ஒரு சைடில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல வந்து இது பண்ணிட்டாங்க, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குன்னு உங்ககிட்ட கொண்டு வராங்கன்னா ஒரு பெர் பேனல், ஒரு சிங்கிள் பேனலோட அந்த டிங்கரிங் அண்ட் ரப்பிங் பாலிஷ் அந்த இதெல்லாம் பெயிண்டிங் அதோட காஸ்ட் வந்து மொத்தமாக எவ்வளோ வரும்? இது ஒன்றும் இல்லை ப்ரோ, அது டிபெண்ட் அப்பான் அந்த வெஹிக்கிள். ஓகே. வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா ஹேட்ச்பேக் இருக்குது, செடான் இருக்குது, எஸ்யூவி மாடல்ஸ் இருக்குது. ஒரு பேனலும் ஒரு சைஸில் வரும். இப்போ சின்ன வண்டி இப்போ ஆல்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த போனட் பேனலே வந்து சின்ன சைஸ் தான். இதோட கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு 80% சைஸ் கம்மியாக தான் இருக்கும். ஓகே. இதோட 80%ல் தான் அது இருக்கும். புரியுது. அந்த மாதிரி பேனலை பொறுத்து மாறும் ப்ரோ. ரஃபாக வந்து பார்த்தீங்கன்னா 2.5 3 பண்ணலாம் ப்ரோ. அதாவது டென்ட்டு ரிமூவல் பண்ணி பெயிண்டிங் பண்ணி, அதாவது டிங்கரிங் ஒர்க். டென்ட் ரிமூவல் பண்ணி டிங்கரிங் பண்ணி பெயிண்டிங் பண்ணுறதுக்கு ரஃபாக ஒரு 2.5 3 டிபெண்ட் அப்பான் அந்த பேனலோட சைஸ். ஸோ 2500 3000 வரைக்கும் டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த பேனல் வந்து உங்ககிட்ட அது டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபர் ஆகும் ஒரு பேனலுக்கு. ஓகே. ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் எடுக்கிறாங்க அப்படின்னா முக்கியமாக எந்தெந்த விஷயத்தில் அவங்க வந்து பார்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்க? பெஸ்ட்டு எப்போவுமே ஒரு விஷயம் நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஏதாவது இப்போ இந்த ஸ்க்ராப் பாலிசி அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. 15 years ஸ்க்ராப் பாலிசி என்ன இன்னும் ஒரு 7-8 years ஓல்டான கார் சின்ன சின்ன இடத்துல இப்போ நம்ம வண்டியில் பார்த்த மாதிரி ரஸ்ட் இருக்க மாதிரி பார்க்குறாங்கன்னா அந்த வண்டியை எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை வந்து நீங்கள் உங்கள் சஜஷன் என்ன அந்த விஷயத்தில்? சிம்பிள் லாஜிக் ப்ரோ. இப்போ ஒரு வண்டி எடுக்கிறீங்க,